நீங்கள் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுங்க. பெரிய பெரிய காடு தாண்டி பெரிய பெரிய மலை தாண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலில் இருக்கு. ஸோ காய்ஸ், இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க கொஞ்சம் தீவிரவாதி மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் பேசுகிறோம். ஸோ காய்ஸ், நாங்கள் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ சாம்பார் நல்லா திக்காகவே இருக்குது. திருடி சாப்பிட்றான் புஜ்ஜி. ஸோ நல்லா திக் ஒன்றுத்துல இறங்கிட்டோன்னா அதில் நம்ம பேரை முத்திரை பதிக்காம சாவே கூடாது. ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். வெல்கம் டு விஆர் வீவ்ஸ். நாங்கள்லாம் ஒரு விஜயராகம். நம்ம சேனலில் vlog அப்படிங்கிற ஒன்று எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்ல முடியாது, எடுக்கவே இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வால்பாறை ட்ராவலிங்க ஒரு vlog எடுக்க போகிறோம். ஸோ வால்பாறை ட்ராவலிங்கோட என்ட்ரன்ஸ் இதுதான் ஆலியார். ஸோ இந்த ஆலியார்லேருந்து நம்ம வால்பாறை ட்ராவல் பண்ண போகிறோம். சொல்லப்போனால் இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்கலாம். பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரிலாம் வரலாம். ஏன்னா இங்கே இருக்க போகிற டூரிஸ்ட் பிளேஸ்லாம் நம்ம போய் விசிட் பண்ண போகிறோம். ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன். எதுனாலனா ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸுகளோட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வெதர்லாம் சும்மா சூப்பராக இருக்குது. ஸோ போக பார்ப்போம் நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. சரி, வாங்க போய் பார்க்கலாம். காய்ஸ், இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க கொஞ்சம் தீவிரவாதி மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் பேசுகிறோம். இவனை செருப்பை கழட்டி நீங்கள் அடிக்கணும் இந்த சைக்கிள். ஸோ உங்கள் பேரை சொல்லுங்க. உங்கள் பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோடா. நான் சொல்கிறேன், நீ சொல்லு மச்சி. இவன் ஃப்ரெண்டு தான். நான் என் பேர் வந்து விஜயராஜசேகரன். வாவ், நைஸ் நேம். சூர்யா அண்ட் சதீஷ். ஸோ இவங்க கூட தான் நாங்கள் போய் இன்னைக்கு ஒரு ஃபன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனாம் நம்பர் பெண்ட் பாது 9ஆம் நம்பர் பெண்டில் வந்துருக்கிறோம். ஸோ இது வந்து பாதி மண்டபம்னு வச்சுருக்காங்க. இப்போ அலோவ் பண்ணுறாங்கன்னு என்னன்னு தெரியல. ஸோ அங்கே நின்று பார்த்தீங்கன்னா வியூ வேறு லெவலில் தெரியும். அந்த வியூ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறோம். வேறு லெவலில் இருக்கும். மழை வேறு பெய்யறதுனால கிளைமேட் கொஞ்சம் சூப்பராகவே இருக்குது. என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கோம். இன்னும் வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்கக்கூடாதுன்ட்டு நான் நிறைய பார்த்தேன். 1 hour ட்ராவலிங் நினைக்கிறேன். வரும்போது நிறைய பார்த்தேன். நிறைய வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நான் நிறைய மேலே போய் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த வியூ காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். சட்டை கட்டி நாங்கள் இப்போ வந்துருக்கிறோம். என்ன பண்ண போகிறோம்? சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம வந்து இவன் தான் ட்ரீட் வைக்கிறான், எல்லாம் பண்ணோம். அப்படி தான் பொய் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ தான் என்ஜாய் பண்ண தான் இங்கே வந்துருக்கோம். அந்த ஹோட்டலில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் கட்டுறேன் பாருங்க. அம்மா போய் சொல்லிச்சு. ஆனால் தோசை சூப்பராக இருக்குது கைஸ். சட்னி நல்லா திக்காகவே இருக்குது. ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குது. நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லேசாக தூரிட்டு இருக்குது. ஸோ நியூ ரெஸ்டாரண்ட் அட்டைக்கட்டி இங்கே தான் சாப்பிட்டோம். தோசை வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த சாம்பார் சட்னி கூட வந்து நல்லா திக்னஸாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்னும் மேலே போய் நான் உங்களுக்கு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். வாங்க, மழை பெய்யுது காட்டுறேன். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வர்ற ரூட்டில் டைகர் பள்ளத்தாக்கு அப்படிங்கிறத நம்ம கிராஸ் பண்ணி தான் போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வியூ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நிறைய டைம் நான் வந்திருக்கிறேன். ஆனால் இங்கே நின்று ஸ்பெண்ட் பண்ணது இல்லை. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்தானுங்க. வேறு லெவலில் இருக்குது. ஏன்டா இவ்வளோ நாள் வந்துட்டு இந்த இடத்த பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த வெதருக்கு அதுக்கும் வேறு லெவலில் இருக்குது. இப்போ நீங்கள் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுங்க. பெரிய பெரிய காடு தாண்டி பெரிய பெரிய மலை தாண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலில் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் 3 நீங்கள் டேம் பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா 3 டேம் பார்க்கலாம். அது வந்து காடன் பாறையா சம்திங்லாம் தெரியல. அந்த இடம் வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன். அட்டைக்கட்டி வரும்போது கிராஸ் பண்ணுவீங்க. அங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இப்போ அலோவ் பண்ணுறதில்ல. நீங்கள் வரும்போது அலோவ் பண்ணிங்கன்னா அது வியூ பாயிண்ட் பாருங்கள். முடிஞ்சதை ஃபோட்டோ எனக்கு கீழே நான் போடுறேன். வேறு லெவலில் இருக்கும் அந்த இடமும். ஸோ நமக்கு இதை பார்த்துட்டு சூப்பராக இருக்கும்.
வாட்டர் ஃபால் என்னன்னா ஒரு அருவி இருக்குது. அது நீங்கள் போகும்போது நீங்கள் பார்க்கலாம். வேறு லெவல் ஒவ்வொன்றும் வர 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 எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிட்டு இருக்குது. அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கு வேறு லெவலில் இருக்குது. அது வீடியோஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன், சூப்பராக இருக்கும் பாருங்க. வேறு லெவல். பார்த்தீங்கன்னா வால்பாறையிலிருந்து வரும்போது வாட்டர் ஃபால் ஸ்டார்டிங்கில் இந்த பிளேஸ் இருக்குது. வேறு லெவல் வியூ இது. அந்த கிளைமேட்டுக்கு எல்லாமே நான் சொல்லிட்டு ஆல்ரெடி எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை பார்த்ததுக்கப்புறம் கேமராமேன் அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி போகுது, அது ஸ்விம்மிங் போடுங்க. ஓகேங்க சார். சம்பளம் வாங்குறீங்க? ஓகேங்க சார். ஹாய். ஐயர்பாடியில் ஒரு டீ ஸ்டால் வந்துருக்கும். அந்த டீ ஸ்டால் பார்த்தீங்கன்னா தெரியல, அதோட பேஸ்மெண்ட் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. அந்த பேஸ்மெண்ட் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா துணை மின் நிலைய ஐயர்பாடி அப்படின்னு போட்டு சம்திங் வால்பாறைக்கு இங்கே தான் கண் சப்ளை ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அதோட வியூ நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பின்னாடி வியூ வேற லெவலா அப்படியே பார்த்தீங்கன்னா டேயில் மட்டும் இங்கெல்லாம் காப்பி அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு வச்சுருக்காங்க. அவங்க நான் காட்டுறேன். ஸோ காய்ஸ் அங்கே தெரிஞ்சது அந்த சின்ன சின்ன மரங்கள்லாம் பூரா ஆரஞ்சுகளாக இருக்கும். பூரா ஆரஞ்சு மரங்களாக இப்போ வச்சு ஃபார்ம் பண்ணியிருக்காங்கம்மா. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சோலையார் டேமோட என்ட்ரன்ஸ் இருக்கும். வியூ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போ 10 கிலோமீட்டர் லாங்கில் இருக்குது. தமிழ்நாட்டிலே மேட்டூர் சம்திங், அதுக்கப்புறம் இந்த டேம் தான் ரொம்ப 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 லென்த் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட ஃபஸ்ட்டு நம்ம போகணுன்னா இதெல்லாம் 1/2 hour ஆகும். இங்கே பாருங்க, காட்டு எருமை அப்படின்னு சொல்ல மாட்டேன், இது வீட்டு எருமை, வீட்டு மாடு. ஸோ சம்திங் நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது காட்டு மாடுன்னு தான் நினச்சேன். ஸோ நான் வரும்போது நிறைய சூப்பரான லொக்கேஷன்லாம் பார்த்தேன். அதெல்லாம் எடுக்கணுன்னா 1 hourக்கு மேலே உங்களுக்கு வீடியோவுக்கு வரணும். ஸோ அந்த ட்ரீலேருந்து எல்லாமே நான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் உங்களால் எடுக்க முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா வால்பாறை வந்தால் ஏன்டா வந்தோம் அப்படின்லாம் உங்களுக்கு தோணாது, அந்த லெவலில் இருந்துருக்கு. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். இன்னும் சோலையார் வண்டியிலே விட்டுருந்தேன் 2 பேருமே.
உள்ளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோலையார் டேம் வந்திருக்கிறோம். அவ்வளோ ட்ராவல் பண்ணது வந்து இதுக்கு தான். ஸோ நாங்கள் வந்து டூரிஸ்ட் பிளேஸ் காட்டுறது தான் இன்னும் டைம் ஆகிருக்கும். நாங்கள் ட்ராவல் பண்ணுறதாக தான் ஒரு vlog மாதிரி எடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இந்த சோலையார் டேம் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அந்த வியூ நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். ஏன்டா வால்பாறை வந்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையெல்லாம் வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஃபுல் வியூ பாருங்கள், இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த டேம்லேருந்து நீங்கள் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வியூ தெரியும். ஸோ மார்னிங் ஈவினிங் டைம்லலாம் வந்தீங்கன்னா அந்த மேகமூட்டத்தோடு வந்து சூப்பராகவே இருக்கும். இப்போயும் அதே மாதிரி தான் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட்டுக்கு அதுக்குமே அந்த வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அது க்ரீனு அந்த இதெல்லாம் பாருங்கள். ஸோ அந்த கேட் வரைக்கும் தான் அவங்க அலோவ் பண்ணுறாங்க கொரோனா இஷ்யூனால. இப்போ அலோவ் பண்ணுறது இல்லை. அந்த கேட் வரைக்கும் போனோன்னா இன்னுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அந்த பக்கம் ஒரு வியூ இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு இந்த வியூலாம் பாருங்கள், அந்த கீழே இருக்க இந்த பார்க்லேருந்து எல்லாமே நம்ம அது வரைக்கும் போகலாம். ஆனால் அதுக்கும் அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அந்த தண்ணி அது வந்து கீழே வடிகிற மாதிரி. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வியூ. அங்கே இருக்கிற அந்த தண்ணி வர்றப்ப வேறு லெவலில் இருக்குது. கீழே அந்த பார்க் அலோவ் பண்ணுறது எதுவுமே அந்த இடத்துல போய் அந்த தண்ணி வடிகிறதுலாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சோலையார் டேமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் மெமரபிளான ஒரு டைமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் நிறைய காட்டலாம்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நான் செகண்ட் பார்ட்டில் வரும்னு சொன்னேன்ல, இதோட அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சு. லாஸ்ட் வியூ சோலையார் டேம் நானும் பார்த்துக்கிறேன், நீங்களும் பாருங்கள், ஒன்றா பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. இதோட நான் யூடியூப் வர டைம் ஆயிடுச்சு. விஆர் வீவ்ஸ் லவ்லி விஜயராகு. டாடா பை பை. நான் தாண்டா மாஸ், வேறாரு பாஸ், பொல்லாத கிளாஸ், உட்காரு பேஸ், தேராத கேஸ், கொண்டாந்த ரேஸ் எல்லாம்